வணக்கம் விவசாயிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களில் மழை இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதாவது பருவமழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு, புயல் ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது 2 நாள் 3 நாள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மழை தொடர்ந்து பெய்கிறதுனால நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா பயிர்கள் மூழ்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி ஒரு வயல்லேருந்து இன்னொரு வயலில் தண்ணி பார்த்திங்கன்னா அப்படியே போயிட்டே இருக்கும் கண்டினியூஸாக. அந்த மாதிரி உள்ள ஃபார்மர்கள் நிறைய பேர் உரம் போட்டிருப்பாங்க, அல்லது களைக்கொல்லி இந்த மாதிரி நிறைய பேர் பயன்படுத்தியிருப்பாங்க. இதெல்லாம் நான் இப்போ தான் போட்டிருக்கேன், என் வயலில் இருந்து தான் தண்ணி வெளியேறுது, இதனால் நான் போட்டிருக்க உரம் மருந்து எல்லாமே வெளியில் போயிடுமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்க வயலில் மேக்ஸிமம் ஓரளவுக்கு அந்த உரமோ மருந்தோ வெளியில் போகாத அளவுக்கு நம்ம தடுக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். அடுத்தது இந்த மாதிரி மலைகளில் உங்கள் பயிர் மூழ்கி போய் சுத்தமாக தெரியாத அளவுக்கு நல்லா மூழ்கி போய் 2 நாள் 3 நாள் கடந்து அதுக்கப்புறம் தண்ணியை குறைச்சதுக்கப்புறம் என்ன உரம் போடலாம் அப்படிங்கிற பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம விவசாய பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மழைக்காலம்னாவே நமக்கு என்ன பெரிய பிரச்சனையாக வர்றதுன்னா, ஒரு வயல்லேருந்து இன்னொரு வயலுக்கு தண்ணி போகிறது, அல்லது மேலே இருக்க வயல்லேருந்து தண்ணி திறந்து விட்டாங்கன்னா கீழே நம்ம சப்போஸ் உரம் போட்டிருப்போம், நம்ம வயலில் ஃபுல்லாக தண்ணி ஏறிச்சுன்னா பயிர் மூழ்கிடும். அதனால் பார்த்திங்கன்னா கீழே நம்ம அடுத்து தண்ணியை வெட்டி விட்டு தான் ஆகணும். இந்த மாதிரி தண்ணி குறைக்கலைன்னா நமக்கு பயிர் ஃபுல்லாக மூழ்கி போச்சுன்னா பயிர் ஃபுல்லாக அழுகி போக ஆரம்பிச்சிடும். இதுக்கு நம்ம என்ன பண்ணுறதுன்னா கண்டிப்பாக தண்ணியை குறைச்சி தான் ஆகணும், தண்ணியை வெட்டி விட தான் ஆகணும். ஆனால் தண்ணி திறந்து விடும்போது எப்படி திறக்கலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க என்னென்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வரப்பு ஃபுல்லாக நல்லா ஆழமாக வயல் சமத்துக்கு வெட்டி விட்ருக்காங்க. தண்ணி ஃபுல்லாக ஃபாஸ்ட்டாக வெளியில் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாக இப்போ வெளியில் போகுது அப்படின்னா உங்கள் வயலில் போட்டிருக்க உரம் சத்துக்கள் எதுவாக இருந்தாலும், நீங்கள் இப்போ போட்டதாக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி போட்ட உரங்களாக இருந்தாலும் சரி, எந்த சத்துக்களாக இருந்தாலுமே கண்டிப்பாக வயலை விட்டு வெளியில் போயிடும். ஏன்னா இது மண்ணோடு அப்படியே அரிச்சுக்கிட்டு அப்படியே வெளியில் போகும். இந்த மாதிரி தண்ணி போயில பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த உரங்கள் கண்டிப்பாக வெளியில் போயிடும். உரமோ சத்துக்களோ இல்லை களைக்கொல்லி போட்டிருந்தீங்கன்னா எதுவாக இருந்தாலுமே அப்படியே மொத்தமாக அரிச்சுக்கிட்டு போயிடும். இந்த மாதிரி நம்ம கொடுத்த உரங்கள் வெளியில் போகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மினிமம் அரை வரப்பாக வைங்க. உங்களுக்கு பயிர் மூழ்காத அளவுக்கு ஒரு ஸ்டேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு அந்த அளவுக்கு தண்ணின்னா போதும். அதுக்கு மேலே இருக்க தண்ணி எனக்கு வயலை விட்டு வெளியே போனால் போதும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் வயலில் நீங்கள் போட்டிருக்க உரங்களோ சத்துக்களோ வெளியே போகாது. ஆனால் இந்த மாதிரி வெட்டி விட்டிங்கன்னா ஃபுல்லாக வயலில் இருக்க சத்துக்கள்லேருந்து வயலில் இருக்க மண் முதற்கொண்டு அப்படியே மேலே இருக்க இது எல்லாமே அரைச்சிக்கிட்டு அடுத்தவங்க வயலுக்கு போயிடும். இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸாக என்றைக்குமே வைக்கக்கூடாது. நிறையா விவசாயிகள் பண்ணுற தப்பே இது தான். இந்த மாதிரி தண்ணி வேகமாக வெளியேறணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த மாதிரி பண்ணிடுறீங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக திறந்து விட்டு போகிறதுக்கு ஒரு 4-5 இடத்துல நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்கள் வயலில் இருக்க சத்துக்கள் மினிமம் 80% உரங்களோ சத்துக்களோ அந்த அளவுக்கு வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இல்லை. ஒரு தண்ணியில் கரைஞ்சி போகிற சத்துக்களை விட இந்த தண்ணி மூலியமாக வயலில் அரிச்சிக்கிட்டு போகிற சத்துக்கள் தான் அதிகமாக வெளியே போகும். தண்ணியில் கரைஞ்சி தண்ணியோட தண்ணியாக போகிற உரங்களோட அளவுகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, வரப்பில் இருந்து நமக்கு தேவையான அளவு ஒரு 2-2.5 இன்ச்சு அளவு தண்ணி நின்னால் போதும். அதுக்கு மேலே இருந்தால் பயிர் மூழ்கிடும். உங்களுக்கு பயிர் எவ்வளோ மூழ்காமல் இருக்குமோ அது அளவுக்கு வச்சுட்டு அரை வரப்பு, ஒரு சில ஏரியாக்களில் வச்சு, எங்கள் ஏரியாவில் வச்சுவாங்க தத்து வாமடா அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு தேவையான அளவு தண்ணி நிற்கும். அதுக்கு மேலே தண்ணி ஏறிச்சுன்னா அப்படியே அந்த தண்ணி வெளியே போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி போட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரி போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு நமக்கு பயிர் மூழ்காது. நமக்கு தேவையான அளவு தண்ணி அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா வரப்பு மேலே ஏறி மகிழ்ந்து தான் போகும். அந்த வாமடையில் ஏறி மகிழ்ந்து போகும். அந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு சத்துக்கள் அந்தளவுக்கு பெருசாக வெளியில் போகாது. தண்ணி மட்டும்தான் ஏறி மகிழ்ந்து போகும். அந்த இடத்துல சத்துக்கள் அரிச்சிக்கிட்டு வராமல் அங்கேருந்து வந்தோடனே அந்த வரப்பில் முட்டி ஸ்டாப் ஆகி தான் வெளியே தண்ணி மேலே ஏறி போகும். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு கொடுத்த உரங்களும் வயல்லே தான் இருக்கும், தண்ணி மட்டும்தான் வெளியேறும். அந்த அளவுக்கு பெருசாக சத்துக்கள் தண்ணியில் கரைஞ்சி போகிற அளவுக்கு பெரிய அளவில் இருக்காது. மினிமம் ஒரு 75-80% சத்துக்கள் உங்கள் பூமியிலே தான் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். ஃபுல்லாக ஓப்பன் பிளேஸாக விட்டுறாதீங்க. ஓப்பன் பிளேஸாக விட்டிங்கன்னா கண்டிப்பாக சத்துக்கள் எல்லாமே வெளியில் போயிடும். இந்த மாதிரி பண்ணுறதுனால என்னென்னா தண்ணி கொஞ்சம் ஸ்லோவாக தான் உங்கள் வயலை விட்டு வெளியில் போகும். அப்படி தண்ணி இன்னும் அதிகமாக போகணும் அப்படின்னா ஒரு 2-3 இடத்துல அந்த மாதிரி வெட்டி வைங்க. அரை வரப்பாக வச்சிங்கன்னா
2-3 இடத்துல போச்சுன்னா அந்த அளவு வந்து தண்ணி வந்து ஃபாஸ்ட்டாகவே வெளியேறிடும். நான் எப்படி சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அரை வரப்பு ப்ளஸ் வந்து தத்து வாமடை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வயலில் வந்து தேவையான அளவு மட்டும் தண்ணி நிற்கும். தேவையில்லாத தண்ணிகள் மட்டும் நமக்கு வயலை விட்டு வெளியேறி போயிடும். அதே மாதிரி வந்து நம்ம போட்டிருக்க உரங்களோ சத்துக்களோ வந்து நம்ம போட்ட உரங்களோ அதுக்கு முன்னாடி போட்ட உரங்களோ எதுவும் சத்துக்கள் இருந்தாலும் நம்ம வயலை விட்டு வந்து வெளியில் போகாது. அடுத்தது வந்து நிறைய இடங்களில் நிறைய விவசாயிகளோட வயல்களில் தண்ணி அப்படியே நின்றே போயிடும். ஒரு வாரம் மினிமம் வந்து 5 to 7 நாள் வரைக்கும் அப்படியே தண்ணி நின்றுட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தான் தண்ணி குறையும். மழையை நின்னாலும் மழை இல்லாமல் இருந்தாலும் அந்த மாதிரி பிரச்சனை இருக்க வயல்கள்லாம் பயிர் சப்போஸ் உங்கள் பயிர் தண்ணியில் மூழ்கிருச்சு, தண்ணியில் மூழ்கி வந்து அந்த பயிர் வந்து அடுத்து வந்து தண்ணி குறைஞ்சி அந்த பயிரை வந்து எப்படி கிளப்புறது, எப்படி வந்து டக்குன்னு பச்சை கட்டை வைக்கிறது, பயிரை எப்படி வந்து டக்குன்னு தெளிவாக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பயிருக்கு நீங்கள் என்ன கொடுக்கலாம்னா அமோனியா சல்ஃபேட்டும் கூட வந்து ஜிங்க் சல்ஃபேட்டும் சேர்த்து கொடுங்க. 2 காம்பினேஷனில் கொடுத்தீங்கன்னா கொடுத்த ஒரு 2 நாள் 3 நாள்லேயே பயிர் வந்து டக்குன்னு வந்து பச்சை எடுத்துரும், டக்குன்னு வந்து பயிரும் கிளம்பிடும். அதுக்கு வந்து தேவையில்லாமல் போய் டிஏபியோ அல்லது வந்து ஃபேக்டம்பாஸு அந்த மாதிரி எதுவும் கொடுக்காம யூரியா கூட கொடுக்காதீங்க. இந்த மாதிரி அமோனியாவும் ஜிங்க் சல்ஃபேட்டும் காம்பினேஷனில் கொடுங்க. மினிமம் வந்து ஒரு ஏக்கருக்கு சொல்கிறேன், ஏக்கருக்கு ஒரு 20 கிலோ அமோனியாவும் ஒரு 5 கிலோ ஜிங்க் சல்ஃபேட் இது 2 காம்பினேஷனில் கலந்து கொடுத்தீங்கன்னாவே பத்தலைன்னா கூட வந்து ஒரு 10 கிலோ மணல் கூட சேர்த்துக்குங்க. இது 2ம் போட்டிங்கன்னா போட்ட ஒரு 2-3 நாளே பார்த்தீங்கன்னா பயிர் டக்குன்னு வந்து பச்சை பிடிச்சி கிளம்ப ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மேலே வந்து வேறு எந்த உரங்கள் வேணாலும் கொடுத்துக்குங்க. ஆனால் முதல்ல வந்து தண்ணியிலேருந்து மூழ்கி பயிர் வந்து மேலே தெரிய ஆரம்பிக்குது. அதுக்கு வந்து டக்குன்னு பச்சை ஏறணும். ஏன்னா அது வந்து தண்ணியிலே மூழ்கி இருக்கிறதுனால அதில் எந்த ஒளிச்சேர்க்கை எதுவுமே நடந்திருக்காது. அந்த இலை ஃபுல்லாக ரொம்ப அழுகலாக கொசன்னு இருக்கும். அந்த அமோனியா சல்ஃபேட் போடுறதுனால சல்ஃபர் இருக்கிறதுனால உங்களுக்கு அழுகல் அந்த மாதிரி இருந்தாலும் டக்குன்னு தெளிஞ்சிரும். இல்லை அமோனியா சல்ஃபேட் கிடைச்சாலும் போடுங்க, அல்லது வந்து அமோனியம் குளோரைடு கிடைச்சாலும் போடுங்க. இது 2ல் எது வேணாலும் சேர்த்துங்க. அது கூட வந்து ஒரு 5 கிலோ ஜிங்க் சல்ஃபேட் இந்த காம்பினேஷனில் கொடுத்து பாருங்கள். உங்கள் வயலில் இருக்க பயிர் எவ்வளோ தண்ணியில் மூழ்கி போய் வந்தாலும் டக்குன்னு வந்து பயிர் கிளம்பிடும். அப்படியே அழுகலே இருந்தாலும் சல்ஃபரும் ஜிங்க்கும் சேர்த்து கொடுக்கறதுனால அழுகல் காயங்கள் எதுவும் இருந்தாலும் டக்குன்னு சரியாயிடும். அந்த அமோனியாங்கிறது வந்து போட்ட ஒரு 2 நாள்லேயே உங்களுக்கு அந்த ரிசல்ட் தெரியும். ஏன்னா அமோனியா வந்து அப்படியே டைரெக்டாக பயிர் உறிஞ்சி எடுக்கிறது, டக்குன்னு கொஞ்சம் பயிரும் கொஞ்சம் பச்சை பிடிச்சி கிளம்பும். ஏன்னா நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா பயிர் சப்போஸ் தண்ணியில் மூழ்கிருச்சுன்னா சப்போஸ் கடையில் போய் கேட்குறீங்க அந்த கூரணை போடுங்க இது போடுங்க அது போடுங்கன்னு சொல்லி தேவையில்லாமல் செலவு வந்து அதிகமாக்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி அது இதுன்னு போட்டுமே பயிர் கிளம்பாது அவ்வளோ சீக்கிரம். பயிர் அப்படியே மந்தமாக தான் இருக்கும். ஏன்னா தண்ணியில் மூழ்கினதுக்கு வந்து சீக்கிரமாக நைட்ரஜன் எடுக்கிற மாதிரி கொடுக்கணும்னா அமோனியா தான் கொடுக்கணும். சல்ஃபரும் ஜிங்க்கும் சேர்த்து கொடுக்கறதுனால அந்த அழுகல் காயங்கள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது மண்ணில் போகிறதுனால டக்குன்னு சரியாகும். பயிரும் பார்த்திங்கன்னா டக்குன்னு உடனே கிளம்பும். தேவையில்லாத செலவுகள் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி வந்து சிம்பிளாக பண்ணாவே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் மேலே வந்து நார்மலாக யூரியா சூப்பர் அந்த காம்பினேஷன் கொடுத்தீங்கன்னாவே பயிர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆனால் பயிர் மேக்ஸிமம் வந்து தண்ணியில் மூழ்கிச்சுன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து மழை பெஞ்சு தண்ணி நமக்கு வந்து நம்ம வயல் வெளியாக போகுது அப்படின்னா உரங்கள் வெளியே போகக்கூடாதுன்னா அந்த நம்ம சொன்ன மாதிரி தத்துவாமடை போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சத்துக்கள் வந்து மேக்ஸிமம் வந்து 75 to 80% வந்து எந்த சத்துக்களுமே வெளியே போகாது. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம விவசாய பிகிசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.